பேக்கரியை டெவலப் பண்ணது போதும் பண்ணு வேணும் வெண்ணெய் வேணும்னு உசுர வாங்குறாங்க. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்? விளக்க மாதிரி பிஞ்சு வயிறும் பிஞ்சு பாக்காதடா. இப்படி பண்றேடா, பித்த வயிறு பார்த்து போடா. ஆமா, நான் தெரியாம கேக்குறேன். எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்க நீ? டேய், ஒன்னதான கேக்குறேன். டேய், இங்க பாரு, ஒன்னதாண்டா. டேய், முதல்ல கண்ணை சிமிட்டு நிப்பாட்டு. சிமிட்டு நிப்பாட்டுக்கிறேன். என்ன முறைக்கிறேன்? அச்சோ, கதவை திறங்கம்மா, நான் கிளம்பிட்டேன். இந்த வீட்டு வாரிசு தட்டுற ஓப்பன்யா. நான் கதவை திறக்க மாட்டேன். நான் உள்ள வரல ஆக்ஷன் காமினா யார் பாப்பா? நீ பாத்தா போ, பாக்காட்டி போ. 5 மணிக்கு வரேன்னு சொன்ன, ஆனா நீ 5 மணிக்கு வரவே இல்ல. லஞ்ச் டைம் வந்துருச்சு, வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன். சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்க போறேன். தூங்கி முடிச்சிட்டு ஓட போறேன். Americano.你别笑。对，转一个眼睛吗？எங்க போற? போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே. என்ன தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஜோடியா எங்கடா உட்கார விட்ட? என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு. இப்படி நொந்து போய் உட்கார்ந்துருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா? சரி, என்ன பிரச்சனை? பிரச்சனையே தலகாணி வச்சு தூங்கு. வெறும் தள்ள பட்டா கழுத்து துளுக்கு பிடிச்சிக்குமா சொன்னாங்க. ஷின்சான், என்ன பண்ணிட்டு இருக்க? சோமாவாரி தூங்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீ தூங்குடி செல்லம். சமோசா மாவை பார்த்தா உனக்கு பொம்மை மாதிரி தெரியுதா? இதெல்லாம் தொடக்கூடாது. என்ன என்ன பேக்கரியை டெவலப் பண்ணது போதும் பண்ணு வேணும் வெண்ணெய் வேணும்னு உசுர வாங்குறாங்க. தலகாணி வச்சு தூங்கு. வெறும் தள்ள பட்டா கழுத்து துளுக்கு பிடிச்சிக்குமா சொன்னாங்க. ஷின்சான், என்ன பண்ணிட்டு இருக்க? சோமாவாரி தூங்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீ தூங்குடி செல்லம். சமோசா மாவை பார்த்தா உனக்கு பொம்மை மாதிரி தெரியுதா? இதெல்லாம் தொடக்கூடாது. உலகத்தின் பந்தங்கள்